ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு சௌமிஸ் கிச்சன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சளி இருமலை க்யூர் பண்ணக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் எப்பப்போ நான் வீடியோ போட்டோன்னா அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ஹோம் ரெமெடி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி எனக்கும் நல்லா சளி பிடிச்சிருக்கு, அதனால தான் இதை ட்ரை பண்ணேன். சரி, உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு தேவையானது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு வெத்தலை எடுத்துக்கலாம். ப்ளஸ் 2 கற்பூரவள்ளி எல்லாம் எடுத்திருக்கேன். துளசி, 2 பல்லு பூண்டு. இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக சளியை கரைச்சி கொடுத்துரும். ஸோ சளியை கரைச்சி எல்லாம் வெளியே வந்துடும். 2 கிளாஸ் தண்ணி எடுத்துப்போம். உங்களோட சளி 2 டேஸ் கண்டினியூஸாக குடிங்க. ஸோ மார்னிங்கும் நைட்டும் எடுங்க. கண்டிப்பாக 2 டேஸில் உங்கள் சளி க்யூர் ஆயிரும். 2 கிளாஸ் தண்ணி எடுத்தாச்சு. இதில் துளசி,